ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம காடை முட்டை வச்சு ஒரு ரெசிபி செய்கிறோம். காடை முட்டை கிரேவி, தக்காளி வெங்காயம்லாம் போட்டு ஒரு கிரேவி செய்யலாம். காடை முட்டையை வந்து ஃபஸ்ட் இப்போது அவிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அவிச்சு நல்லா க்ளீன் பண்ணிக்கலாம். முட்டை ஓடெல்லாம் வந்துட்டு ஃபுல்லாக எடுத்து விட்ருங்க. சின்ன சின்ன பொடியெல்லாம் ஒட்டியிருக்கும். எல்லாம் உங்களுக்கு முட்டை ஓடெல்லாம் விளக்கிட்டு ஒரு தடவை வாஷ் பண்ணிடுங்க. அப்போ தான் அந்த சின்ன சின்ன பொடியெல்லாம் வந்துட்டு போயிடும். பாருங்கள், இந்த மாதிரி வந்துட்டு சின்ன சின்னதாக ஒரு கட் பண்ணி வச்சுக்கோங்க. மேலே அப்படி கிரேவியெல்லாம் நல்லா உள்ளே இறங்கும். இந்த மாதிரி கட் பண்ணிட்டேன்னா இது ரொம்ப சின்னதாக தான் இருக்கும், பட் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நார்மல் முட்டை மாதிரியே இதுவும் நல்லா வந்து டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வாங்க இதுக்கு வந்து என்னென்னு பார்த்துடலாம். மிளகாத்தூள், காஷ்மீரி மிளகா கொஞ்சம் எடுத்துக்கோங்க, ஜீரகம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஜீரகத்தூள், தக்காளி, வெங்காயம், கருவேப்பிலை, உப்பு. வாங்க இதை வச்சு நம்ம எப்படி சீக்கிரமாக செஞ்சிடலாம். இப்போது கடாயை வச்சுக்கலாம். ஆயில் போடுறோம். ஃபஸ்ட்டு கடுகு, கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க. ஒரு அரை டேபிள் ஸ்பூன் கடுகு வந்துட்டு நல்லா பொரிஞ்சு வரணும். ஜீரகத்தூள், ஜீரகம் தூள் கிடையாது, ஜீரகம். அப்புறம் வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் போட்டு லைட்டாக கொஞ்சம் உப்பு போட்டு வதக்கிடுங்க. கொஞ்சம் சீக்கிரம் வதங்கிடும். கொஞ்சமாக உப்பு போடுங்க, போட்டு வதக்கிடுங்க. தக்காளி கொஞ்சம் போட்டுக்கலாம். ஒரு தக்காளி எடுத்துருக்கிறேன் நான். இப்போ இது மிளகாத்தூள் ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு அரை டேபிள் ஸ்பூன் காஷ்மீரி சில்லி. இது வந்து கொஞ்சம் கலராகவும் இருக்கும், காரம் கொஞ்சம் கம்மியாக தான் அது பிடிக்கும். இது ஜீரகத்தூள், இது ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டுக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு மஞ்சள் வந்துட்டு ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டுக்கோங்க. போட்டு இதை வந்துட்டு ஒரு 5 நிமிஷம் நல்லா வதக்கிட்டு எக்கை சேர்த்துறோம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச எக்கு மேலே அப்படி. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான். இது ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே எல்லாம் ரெடி ஆயிரும். சிம்பிளாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்ல சத்துள்ளது. இது குழந்தைங்க, பெரியவங்க எல்லாருமே சாப்பிட்லாம். பாருங்கள், வாசத்துக்கு வந்து கொஞ்சம் இது போடுறோம், கருவேப்பிலை. உப்பு நம்ம அப்படியே கொஞ்சம் தான் போட்டோம், இப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம். போட்டு இறக்கிட வேண்டியதுதான். ஒரு பிரட்டிட்டு இறக்கிடலாம். இதே மாதிரி நீங்களே வீட்லேயும் செஞ்சு பாருங்கள். சூப்பராக இருக்கும். நார்மல் முட்டையில் கூட உங்களுக்கு பிராய்லர் அந்த முட்டையை விட இது நல்லா சத்து அதிகம். நல்லா உங்களுக்கு அதே டேஸ்ட்டு உங்களுக்கு கொடுக்கும். இது எல்லாருமே வீட்டில் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். நீங்கள் சாப்பாட்டுக்கு, ரசத்துக்கு இந்த மாதிரி சீக்கிரமாக செஞ்சு உங்களுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதான். பாருங்கள், இது ஒரு 2 நிமிஷம் மட்டும் வேக வச்சு பாருங்கள். இப்போது நம்ம ரெடி. இதை இப்போ நம்ம சர்வ் பண்ணுறதுக்கு ரெடி ஆயிடுச்சு.